வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சில்லுன்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த ஃபால்ஸோடைய பெயர் மூல கோனா வாட்டர் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் சென்னையிலேருந்து தோராயமா 110 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஃபால்ஸுக்கு நம்ம ஃபேமிலியோட வரலாம், ஃப்ரெண்ட்ஸோட வரலாம். இந்த ஃபால்ஸ் ஒரு டோட்டலான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி என்டர்டைன்மெண்ட் ஸ்பாட். இந்த ஸ்பாட்டுக்கு நாங்கள் எந்த ரூட் வழியாக வந்தோம் அப்படின்றத சொல்கிறோம். சென்னையிலேருந்து பெரியபாளையம் டு ஊத்துக்கோட்டையிலேருந்து புத்தூர் பைபாஸ்லாம் நம்ம வரும்போதே ரைட்டில் ஒரு கட்டு வரும். அந்த கட்டை நம்ம டர்ன் பண்ணி உள்ள ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த ஃபால்ஸுக்கு நம்ம வந்துடலாம். இன்கேஸ் உங்களுக்கு பைபாஸில் வரும்போது டவுட் வந்துச்சுன்னா கூகுள் மேப்பை ஆன் பண்ணிக்கோங்க, அது சரியாகவே நமக்கு காட்டும். ரைட் டர்ன் பண்ணி நம்ம உள்ளே வரும்போதே ரெண்டு புறமும் காடுகள், வயல் வரப்பு இதெல்லாம் கடந்து தான் வர மாதிரி இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே இறங்கி கூட நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். லாஸ்ட் 5 கிலோமீட்டர் ஆஃப் ரோட் ட்ரிப். இதுதான் கொஞ்சம் நமக்கு சவாலாகவே இருக்கும். இங்கே நம்ம வரணும்னா நம்மளுடைய சொந்த வாகனத்தில் மட்டும் தான் வர முடியும். வாகனத்துடைய டயர் நல்லா இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு வாங்க, ஏன்னா நம்ம ஆஃப் ரோடில் ட்ராவல் பண்ணுறோம். ஃபால்ஸுக்கு ஓரளவு நம்ம கிட்ட நெருங்கும் போதே ஒரு செக் போஸ்ட் வரும். இங்கே 2 வீலருக்கு 20 ரூபாயும் 4 வீலருக்கு 50 ரூபாயும் சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம பே பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் நம்ம உள்ளே போனதுமே ஃபால்ஸோடைய பார்க்கிங் வந்துடும். பார்க்கிங் இங்கே நல்லா பெருசாகவே இருக்குது. இங்கே ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களோட உடைமைகளை பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. எதனால் சொல்கிறேன்னா, இங்கே குரங்குகள் அதிகமாகவே இருக்குது. பைக்கில் இருக்கிற டேங்க் கவர் ஜிப்பெல்லாம் கூட திறந்து பார்க்குதுன்னா பாருங்கள் இந்த குரங்குகள் எவ்வளோ விவரமாக இருக்குன்னு. உள்ளே வந்ததுமே ஃபஸ்ட்டு இந்த தொட்டி இருக்குங்க. இந்த தொட்டிக்குள்ளே நிறையா பேர் குளிக்கிறாங்க. இதை மினி ஸ்விம்மிங் பூல் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ பேர் இங்கே குளித்தாலும் தண்ணி கலங்காமல் இருக்குது. அது எப்படி அப்படின்னு பார்க்குறப்ப தான் ஒரு பக்கம் தண்ணி உள்ளே வருது, இன்னொரு பக்கம் தண்ணி வெளியேறுது. இவ்வளோ சுத்தமான தண்ணியில் குளிக்காமல் இருக்கலாமா, நாமளும் குளிக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் இப்போயே நம்ம தண்ணியில் இறங்கினாலும் நமக்கு டைம் ஆகிடும். அதனால் மீதமுள்ள இடத்தெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக இங்கே வரலாம். அந்த தொட்டிக்கு ஆப்போசிட்லேயே ஒரு படிக்கட்டு போச்சு. இந்த வழியாக யாருமே வரல. என்னதான் இருக்குது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கோயில் இருக்குங்க. நடக்கவே இங்கே கொசு கிடைக்குது. சுற்றி பெரிய மலை, அடர்ந்த காடு, நடுவில் இந்த அம்மன் கோயில் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். அடுத்ததான் ஃபால்ஸை பார்க்க போகலாமேன்னு சொல்லி ஃபால்ஸை பார்க்க வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வரலைங்க. ஆந்திராவில் நல்லா மழை பெஞ்சாதான் இங்கே தண்ணி வருமா, அதனால் இப்போது இங்கே தண்ணி இல்லை. இதை பார்த்ததுமே எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான், என்னடா இவ்வளோ தூரம் வந்து தண்ணி வரலையே அப்படின்னு. ஆனாலும் இங்கே வந்தவங்க பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே குதிக்கிறது, தண்ணியில் டைவ் அடிக்கிறது போன்ற வேலை செஞ்சுருந்தாங்க. தண்ணியும் இங்கே நல்லா சுத்தமாகவே இருந்துச்சு. எப்படி கீழே தண்ணி சுத்தமாக இருந்துச்சோ அதே போலவே இந்த இடத்துலையும் தண்ணி சுத்தமாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் இங்கே பக்கத்தில் சின்ன சின்ன நீரோடைகள்லாம் இருக்குங்க. அங்கேருந்து தண்ணி சப்ளை ஆகிட்டு தான் இருக்குது. சரி, இவ்வளோ தூரம் ஃபால்ஸை பார்க்குறதுக்காக வந்தோம், ஃபால்ஸ் இல்லாக்கிட்டே என்ன, நாம் இங்கே தண்ணியில் குளிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பித்தேன். என்ன விவசாயம், இந்த நிகழ்ச்சி நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறோம். இந்த மூல கோனா வாட்டர் ஃபால்ஸ் ரொம்ப தூரமாக உங்களுக்கு தெரிஞ்சால் இங்கேருந்து 15-20 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த வாட்டர் ஃபால்ஸ் பேர் கைலாசகோனா வாட்டர் ஃபால்ஸ்.
நீங்கள் அங்கே போகிறதா இருந்தாலும் போகலாம். அந்த வீடியோவும் ஏற்கனவே நம்ம சேனலில் நாங்கள் ஒளிபரப்பு செஞ்சுருக்கோம். அதற்கான லிங்கையும் இந்த வீடியோடைய இறுதியிலேயே நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குறதா தான் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷனை காட்டும். அதையும் கிளிக் பண்ணுறங்க. அப்போ தான் நாங்கள் ஒளிபரப்புற எல்லா நிகழ்ச்சியும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததாக வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.